நம்ம நாமக்கல்ல லேப்டாப்ஸ்லாம் 3000 கொடுக்குறாங்களா எங்கன்னு சொல்றேன். இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. கூடவே 5000க்கான எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரும் இருக்கு. அது மட்டும் இல்லாம காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ஐடி கார்டு காட்டினா 1500 ரூபாய் இன்ஸ்டன்ட் டிஸ்கவுண்ட் இருக்கு. அது மட்டும் இல்லாம காலேஜ் படிக்கிற கேர்ள்ஸுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டும் 1500 ரூபாய் மதிப்புள்ள ஒயர்லெஸ் மவுஸ் அண்ட் ஒயர்லெஸ் கீபோர்டு ஃப்ரீயா கொடுக்குறாங்க. இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, நீங்க லேப்டாப் வாங்கினா 7 ப்ராடக்ட்ஸ் ஃப்ரீயா கொடுக்குறாங்க. லேப்டாப் பேக், RGB மவுஸ், K7 ஆன்டிவைரஸ் ஃபார் 1 இயர், கீபோர்ட் ஸ்கின், ஸ்கிரீன் ப்ரொடெக்டர், மவுஸ் பேட், கிளீனிங் கிட்னு இந்த 7 ப்ராடக்ட்ஸ் ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க நீங்க லேப்டாப் வாங்கினா புது சார்ஜர் அண்ட் பேட்டரியும் போட்டு தராங்க. லொகேஷன் எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, நம்ம நாமக்கல்ல இருக்க ரெட்டிப்பட்டியிலும் டாப்பேட்டையிலும் லொகேட்டா இருக்கு. நீங்க நல்ல குவாலிட்டியான லேப்டாப்ஸ் எல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பா நம்ம லாப்பி லேப்டாப்ஸ் விசிட் பண்ணுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாவே டெலிவரியும் அவைலபிளா இருக்கு. சோ இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.